ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஃபன் மேட்ச் தான் வைக்க போகிறோம். இந்த ஃபன் மேட்ச்சில் 20 அலாக் வர்சஸ் 20 உல்ஃப்ரா இதான் இந்த ஃபன் மேட்ச். ஒழுங்காக நின்று லைனாக போய் நின்று நான் போட்டு தள்ளிடுறேன். உனக்கு மட்டும் என்ன தனியாக சொல்லுமா? ஒழுங்காக எல்லோரும் இங்கே வாங்க. ஒழுங்காங்க, ஒழுங்காக நில்லுன்னா ஒழுங்காக நிற்க மாட்டேன். சரி, இப்போ ட்ரையல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரிஜினல் ஃபன் மேட்சுக்குள்ளே போயிடலாம். உனக்கு பென்ட்ரா வேணும்? அமௌண்ட் போட்டுட்ருக்கியோ? சரி, இப்போ இறங்கியாச்சு. ஃபேக்ட்ரியில் இறங்கி ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஃபன் மேட்சா 1-1 கூட டவுட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கும். என்ன பண்ணுதீங்க? போங்க. சரி, எல்லாரும் வாங்க வாங்க. லைனா நில்லு. லைன் லைன். அழகெல்லாம் அந்த சைடு, உல்ஃப்ரெல்லாம் அந்த சைடு. லூட்டை போட்டு எனக்கு லூட்டை போடுன்னேன். சரி போ, அந்த சைடு போ. டக்குன்னு லூட்டை போட்டுட்டு போ. எவன்டா ஆடுறது? ஒழுங்கு ஒரு இடத்துல நின்று நான் போட்டுருவேன். உன்னை இப்போ உட்காந்து என்ஜிஏ சொன்னணும். சொல்கிற பேச கேளுங்க, நான் உண்மைக்கு போட்டு தள்ளிடுவேன். அழகாக எல்லோரும் ஒழுங்காக நில்லுங்க. என்ன சேலஞ்சா? போட்டு தள்ள வேண்டியது இருக்கும். ஒழுங்காக நிற்க சொன்னோம்லா, கேட்டியா? ஒழுங்காக எல்லோரும் நில்லுங்க, இல்லைனா இவன் நிலமை தான் உங்களுக்கும். உல்ஃப்ரா இருந்துட்டு அழாக் சைடுக்கு போகிற. உல்ஃப்ரா சைடுக்கு போடா. சரி, எல்லோரும் ஒழுங்காக நில்லுங்க. ரூட் எல்லாத்தையும் எல்லோரும் அவங்க எல்லா இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போடுங்க. சொன்னம் இந்த லூட்டு எவனாச்சும் எடுத்தேன் கொன்றுவேன். லூட்டை போடு. இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிட்டு. அழகாக உல்ஃப்ரா. சரி, எல்லாம் லூட் எடுத்துட்டேன். ஸ்பேசிஸ் வேண்டாம். 1-1 போடுங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் ஒழுங்காக விளாடணும். இந்த மேட்சில் ஜெயிச்சது உல்ஃப்ரா. நீங்கள் ஃபைனல்ஸுக்கு போகலாம். சரி, நெக்ஸ்ட் வாங்க. உல்ஃப்ரா டீம்லேருந்து ஒருத்தன், அழகாக டீம்லேருந்து ஒருத்தன். போடா டேய். ஒழுங்காக குத்தி விளாடணும். ஏதாச்சும் சீட் பண்ணேன். உல்ஃப்ரா நீ தான் ஜெயிக்கணும், இல்லைன்னா அவன் ஜெயிச்சிட்டானா அவ்வளோதான். அவனே அடுத்த சீசனில் ஹீரோ கூட்டிகிட்டு போக மாட்டேன். மேட்சை சல்லுன்னு முடிங்கடா. இன்னும் நிறைய 29 பேர் இருக்காங்க. 18 பேர் இருக்காங்களா? சூப்பர்ரா சூப்பர்ரா, போடா. அடுத்து வாங்க. லாக்கிட்டு சைட்லேருந்து உல்ஃப்ராலேருந்து நீ வா.
உல்ஃபா ஜெயிக்கணும், இல்லைன்னா கிராண்ட் மாஸ்டர் கிடையாது. கன் வச்சிருக்க? உல்ஃபா குத்துட்டா. அல்லாக்குனா வெத்து உல்ஃபா தான் கெத்துன்னு நிரூபிக்கணும். குத்தே. ஏன்னா இந்த சீசன் உன்னை பிளாட்டினம் கூட கூட்டிகிட்டு போக மாட்டேன். என்ன அமௌண்ட்டு போ. சரி வாங்க, நீ வா. ஒழுங்கா பண்ணி இல்லை ஜம்ப் பண்ணுறா. உனக்கு மட்டும் என்ன தனியாக வெத்தலை பார்க்க வச்சு அழைக்கணுமா? உனக்கு இப்போ என்ன வேணும்? சரி நீங்கள் 2 பேரும் 4 vs 4 ஆக்கிடலாம். 2 vs 2. நீ ஏன் ஜம்ப் பண்ணுத? சரி ஐயோ பொண்ணு போட்டுட்டு விட்டு வைக்கேன். கட்டினா வச்சு விட்டுதேன். இதில் யார் ஜெயிச்சாலும் இங்கேருந்து பார்க்க வர மங்களாக தெரியுதா? சரி போ, நீ மேட்ச் நடக்கட்டும். டக்குன்னு இந்த வீடியோ முடிக்கணும். முதல்ல எல்லோரும் மொத்தமாக வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எவன் வேணுமோ வாங்க. ரெண்டுத்தையும் உல்ஃபா ஜெயிக்கணும், இல்லைன்னா உங்களை சில்வர் கூட கூட்டிகிட்டு போக மாட்டேன். சில்வர் கூட்டிகிட்டு போனாலும் கூப்பிட்டு வச்சு இறக்கிட்டு தான் விடுவேன். பிரான்ஸில் தான் உங்களை விடுவேன். ஜெயிச்சா கிராண்ட் மாஸ்டர். என்ன ஒழுங்காக ஃபைட் பண்ண மாட்டீங்களோ? நீங்கள் ஒழுங்காக ஃபைட் பண்ணலன்னா உங்களை போட்டு தள்ளிடுவேன். அழகே மறுபடியும் ஜெயிக்க விட்டீங்களா? அமௌண்ட்டு போட சொன்ன ஜம்ப் பண்ணுறா. நீ போ. நான் சொன்னது கேட்காததுனால நீ தான் இப்போ ஃபைட் பண்ணணும். அழகு வேணா வாங்க. கொஞ்சம் கிரவுண்டில் அதிகம் பேர் இருக்கிற மாதிரி தெரியுதா? பாதி பேர் ஜம்பே பண்ணல போலையே. ஜம்ப் பண்ணுறா. உனையனா இந்த குரூப்புக்கு லீடரை போட்ட மாதிரி என்னையும் கூத்த வர சாவு. சரி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். குரூப் லீடர் டெட் ஆனதுனால இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.